ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். இது வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் 5 பின் ரிலே வச்சு ஒரு ஸ்ப்ளெண்டரில் வந்து ஹெட்லைட்டை வந்து ஏசிலேருந்து டிசியாக கன்வெர்ட் பண்ணி அதோட வெளிச்சத்தை அதிகமாகிருப்போம். இப்போ அதே மாதிரி 5 பின் ரிலே வச்சு இந்த சின்ன 5 பின் ரிலே வச்சு ஹார்னோட சவுண்ட் எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஹார்னோட சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா சில பேர் கட் அவுட் வைப்பாங்க, மெலோடி மேக்கர் அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. அது மாதிரிலாம் வைக்காமல் ஜஸ்ட் ஒரு 20 ரூபா செலவில் இந்த 5 பின் ரிலே வச்சு ஹார்னோட சவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்மளால் அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எப்படி நம்ம சால்விங் பண்ணணும், எப்படி வண்டியில் கனெக்ஷன் பண்ணணும் சொல்லி தொடர்ந்து வீடியோ பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த 5 பின் ரிலே. அதாவது 12 வோல்ட் ரிலே. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 காலம் இருக்கும். இதில் நம்ம 4 காலத்தை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த 5ஆவதாக இருக்கிற இந்த காலம் தேவையில்லை. அதாவது மேலே 3 காலம் இருக்கும், கீழே 2 காலம் இருக்கும். அந்த 2 காலத்தில் லெஃப்ட் சைடில் இருக்கிற காலம் நமக்கு தேவையில்லை. அதனால் அதை டம்மி பண்ணி மடிச்சு விட்டுருங்க. இப்போ இந்த மீதி இருக்கிற 4 காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில், அதாவது மடிச்சு விட்ட காலத்துக்கு நேராக மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா அதுதான் வந்து எர்த்து, இந்த ரிலே ஆன் பண்ணக்கூடிய எர்த்து. அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்கிறது ரிலே ஆன் பண்ணக்கூடிய மெயின் லைன். இதில் சென்டரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க போகிற பேட்டரியோட இன்புட் லைனு. இது பேட்டரியோட அவுட்புட் லைன் இங்கே வரும். நம்ம ஹார்ன் அடிக்கும்போது இந்த பின் வழியாக ரிலேக்கான சப்ளை வரும், ஹார்ன் சுவிட்ச்லேருந்து வரும். இது எடுத்து நம்ம வண்டியில் கொடுத்துருவோம். இப்போ நம்ம இதில் கொடுத்துருக்கிற பேட்டரி லைன் என்ன ஆகுனா, நம்ம ரிலே ஆன் பண்ணும்போது இந்த ரிலே மூலமாக இங்கே இருக்கிற பேட்டரி லைன் ஜம்ப் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம இது எப்படி லைன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சால்விங் பண்ணலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி ஒரு 4 கலரில் ஒயர் எடுத்துங்க. இல்லை ஒரே கலராக இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு புரியணும்னு சொல்கிறதுக்காக நான் 4 கலர் வச்சுருக்கேன். அதாவது இதில் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா எர்த்து, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ். அதில் இந்த ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய பாசிட்டிவ். இந்த ஆரஞ்சு கலர் வந்து பேட்டரியோட இன்புட் லைனு. இந்த எல்லோ கலர் வந்து பேட்டரிக்கு ஹார்னுக்கு போக வேண்டிய அவுட்புட் லைன். அதாவது பேட்டரி வோல்டேஜ் வந்து இந்த ஆரஞ்சுலேருந்து இந்த எல்லோவுக்கு ஜம்ப் ஆகிடும் ரிலே ஆன் பண்ணும்போது. அதுக்காக நான் 4 கலராக வச்சுருக்கேன். நீங்கள் ஒரே கலரோட சால்விங் பண்ணிடலாம், உங்களோட விருப்பம் தான். கலரால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 4த்தையும் சால்விங் பண்ணுவோம். அதாவது இது இந்த ப்ளூ வந்து ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய லைன். நம்ம இப்போ இதை சால்விங் பண்ணுவோம். ப்ளூ லைனை சால்விங் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இந்த ஆரஞ்சு லைன், இது வந்து பேட்டரியிலேருந்து பேட்டரி இது கனெக்ட் பண்ணணும். அதில் பேட்டரியோட பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணணும். நம்ம ஹார்ன் அடிக்கும்போது இந்த ரிலே என்ன பண்ணணும்னா, இதில் கொடுக்குற பாசிட்டிவ் லைனை மாற்றி அந்த 12 வோல்ட் பேட்டரியில் இருக்கிற ஃபுல் வோல்டேஜை ஹார்னுக்கு அனுப்பிச்சிடும். இது லைட்டாக இந்த மாதிரி அந்த இன்சுலேட்டர் எடுத்துருங்க சிவி. அதுக்கடுத்து நடுவில் இருக்கிற அந்த காலத்தில் இந்த பேட்டரியோட இன்புட் லைன் அதை சால்விங் பண்ணுறேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அடுத்து பிளாக் லைன் வந்து ஆஸ் யூஷுவல் எர்த்து, அதாவது நெகட்டிவ். இதை லைட்டாக அதே மாதிரி இன்சுலேட்டர் எடுத்துகிட்டு இந்த ஃபஸ்ட்டு காலம், அதாவது நம்ம மடித்து விட்டுருக்கோம் பார்த்தீங்களா டம்மி, இந்த மடித்து விட்டுருக்கிற காலத்துக்கு மேலே இருக்கிற காலம் அதில் சால்விங் பண்ணணும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ அடுத்து லாஸ்ட்டாக நம்ம ஹார்னுக்கு போக வேண்டிய அவுட்புட் லைனு, இந்த மீதி இருக்கிற இந்த ஒரு காலம், இதில் வந்து நம்ம இந்த எல்லோ கலர் லைனை சால்விங் பண்ண போகிறோம். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ நமக்கு தேவையான 4 வயரையும் சால்விங் பண்ணிட்டோம். இப்போ கலர் வைஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பிளாக், அதாவது இந்த பிளாக் வந்து ரிலேவுக்கு தேவையான எர்த்து. இது வந்து நம்ம ஹார்னுக்குலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரிலேயில் மட்டும் ஏதாவது வண்டியில் இண்டிகேட்டர்லேருந்தோ இல்லை பாடியிலேருந்தோ நம்ம எர்த்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ன் சுவிட்ச் அழுத்தும் போது இந்த லைனில் கரண்ட் வரணும். அந்த லைனை வந்து ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய பாசிட்டிவ் லைன், பாசிட்டிவ் நெகட்டிவ் இது ரெண்டும் வந்து ரிலேவை ஆன் பண்ணக்கூடியது. இது ரிலே ஆன் பண்ணும்போது என்ன ஆகுனா, நம்ம இதில் வந்து பேட்டரி லைனை இன்புட் பண்ண போகிறோம், பேட்டரி கனெக்ட் பண்ண போகிறோம். அப்போ இந்த ரிலே ஆன் ஆகும்போது என்ன ஆகுனா, இந்த பேட்டரி லைனை இந்த இடத்துக்கு ஜம்ப் பண்ணி விட்டுரும். அப்போ என்ன ஆகுனா, நம்ம பேட்டரியில் இருக்கிற ஃபுல் வோல்டேஜ் வந்து ஹார்னுக்கு போயிடும். இதை நம்ம ஹார்னில் கனெக்ட் பண்ணுறதால ஹார்னுக்கு போயிடும். ஹார்ன் வந்து நல்ல ஹெவியான சவுண்டாக அடிக்கும். இதுதான் இந்த ரிலேவோட வேலை. இது எப்படி வண்டியில் கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோவை பார்க்கலாம். நம்ம இதை சால்விங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணி இது உள்ளார நுழைச்சி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று கான்டாக்ட் ஆகாமல் ஷார்ட் சர்க்யூட் எதுவும் ஆகாமல் இருக்கும்.
ஹீட்டிங் ஸ்லீவ் இருந்தாலும் போடலாம், இல்லை நார்மல் ஸ்லீவ் இருந்தாலும் போடலாம். போட்டு மேலே டேப் அடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு 4 ஸ்லீவ் கட் பண்ணி 4 ஒயர் கூடவும் போட்டு விட்டுருங்க. இது மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று டச் ஆகாது. ஷார்ட் சர்க்கியூட்டு, ஃபியூஸ் போகிற ப்ராப்ளம் வராது. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கும் டீசெண்டாக இருக்கும். இது ஒன்றும் டச் ஆகாது, சேஃப்டி கரெக்டாக இருக்கும். இது மேலே நம்ம வண்டியை கனெக்ஷன் கொடுத்து டேப் அடித்து சேஃப்டி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரிலேவை ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்சரில் தான் இதை செட் பண்ண போகிறோம். என் வண்டி தான். இப்போ நம்ம ரிலே வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஆரன் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நார்மலாக பல்சரில் 2 ஆரன் இருக்கும். அதோட சவுண்ட் எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ரிலே வச்சதுக்கப்புறம் அதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீட்டு, ஷீல்டு, டேங்க்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தோம்னா இதுதான் 2 ஆரனுக்கு போகிற லைனு. நம்ம இதில் தான் இப்போ கட் பண்ணி ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியிலேருந்து ஒரு பாசிட்டிவ் லைன் அடிஷ்னலாக எடுத்துகிட்டு வரணும். ஒரு தனியாக ஒரு லென்த் ஒயர் எடுத்து நம்ம பேட்டரியிலேருந்து ரூட் பண்ணிடணும். ரூட் பண்ணி ஒரு பாசிட்டிவ் லைன் எடுக்கிற மாதிரி ரூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம பேட்டரியில் பாசிட்டிவில் அந்த லென்த் ஒயரை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி அந்த லைனை வந்து நம்ம ரிலே வச்சு கனெக்ட் பண்ண போகிறோம். நான் வண்டியில் ரிமோட் செட் பண்ணியிருக்கேன். இப்போ அடிஷ்னலாக இந்த ஆரன் செட் நிறைய பேர் கேட்பாங்க, ரிமோட் செட் பண்ணால் பேட்டரி போயிடுமான்ட்டு. நான் கிட்டத்தட்ட ஒரு 2012 நான் வச்சுருந்த எல்லா வண்டியிலையும் ரிமோட்டு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எந்த பேட்டரி ப்ராப்ளம் வந்ததில்லை. இது 2020. ரிமோட்டால் பேட்டரிலாம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக ரிமோட் யூஸ் பண்ணிருக்கேன். நிறைய அடிஷ்னல் ஆரனு, லைட்ஸு எல்லாமே ஆரம்பத்தில் வச்சுருந்தேன். இப்போ தான் அதெல்லாம் வைக்கிறதில்ல, ரிமோட் மட்டும் வச்சுருந்தேன். நம்ம இப்போது பேட்டரியில் அந்த மெயின் லைனை கனெக்ட் பண்ணிட்டு அதை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த லைனை பார்த்திங்கன்னா ரிலேயில் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த 3 காலத்தில் நடுவில் இருக்கிற காலம், அதாவது இந்த ஆரஞ்சு கலர் ஒயரில் அந்த பேட்டரி லைனை கனெக்ட் பண்ணணும். அப்படின்னா தெரியும். இப்போ நம்ம பேட்டரியிலேருந்து கொண்டு வந்தல அந்த ஆரஞ்சு கலர் பிளாக் கலர் ஒயரை இந்த ஆரஞ்சு கலர் ரிலேயில் இருக்கிற மேலே இருக்கிற 3 பின்னில் சென்ட்ரு பின்னில் இருக்கிற ஆரஞ்சு கலர் ஒயரில் கனெக்ட் பண்ணிடணும். இதுதான் வந்து ரிலேவோட பேட்டரி லைன். இந்த லைன் தான் வந்து இப்போ ரிலே ஆன் பண்ணும்போது மாற்றி ஆர்னுக்கு அனுப்பிச்சி விடும். நம்ம ஆர்ன் சுவிட்சை ஆன் பண்ணும்போது ரிலே மட்டும்தான் ஆன் ஆகும். ரிலே ஆன் ஆனதுக்கப்புறம் அடுத்த செகண்டில் பேட்டரி லைன் வந்து 2 ஆர்னுக்கும் போயிட்டு ஆர்னு வேலை செய்ய ஆரம்பிக்கும். பேட்டரியோட வோல்டேஜ் வந்து ஃபுல்லாக ஆர்னுக்கு போகிறதால ஆர்னோட சவுண்ட் ஹெவியாக இருக்கும். இப்போ மற்ற 4 ஒயர் நம்ம 4 ஒயரில் 1 ஒயர் கனெக்ட் பண்ணிட்டோம். இன்னும் 2 ஒயர் இருக்குது, 3 ஒயர் இருக்குது. இதில் எர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம். பாடியில் கொடுத்துக்கலாம், இல்லை ஆரன் ஒயர்லேயே கூட ஒன்று எடுத்து கொடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்ப்போம். அந்த ஒயரை டேப் பண்ணிடலாம். எல்லா ஒயரையுமே கரெக்டாக டேப் பண்ணுங்கள், எதுவும் ஷார்ட் சர்க்யூட் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ஆரனில் இருக்க அந்த பின்னை டிஸ்கனெக்ட் பண்ணி எடுத்துடலாம். 2 பக்கம் இருக்கிற பின்னை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நம்ம இது ரிலேயில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ வந்து இது டேரெக்டாக ஆரனுக்கு போகாது. இதில் பார்த்திங்கன்னா 2 கலரில் ஒயர் இருக்கும். அதாவது ஒரு ப்ரௌன் கலர் ஒயரு, ஒரு பிளாக் கலர் ஒயர். ப்ரௌன் கலர் ஒயர் பாசிட்டிவ், பிளாக் கலர் ஒயர் நெகட்டிவ். இப்போ நான் என்ன பண்ண போகிறோம், இந்த ப்ரௌன் கலர் ஒயரை கட் பண்ணி ஹாரனோட ப்ளூ கலர் லைனில் கொடுத்துட போகிறோம். அதாவது ஹாரன் ஸ்விட்ச் ஆன் பண்ணும்போது அந்த ப்ளூ கலர் வழியாக ரிலே ஆன் ஆகும். அந்த லைனில் கொடுத்துட போகிறோம். அப்போ என்ன ஆகுனா, நம்ம ஹாரன் ஸ்விட்ச் ஆன் பண்ணும்போது அழுத்தும் போது ரிலே தான் ஆன் ஆகும், ஹார்ன் வந்து ஆன் ஆகாது. ஹார்னுக்கு வந்து எங்கேருந்து போகும்னா நம்ம ரிலேலேருந்து பேட்டரி லைன் வந்து ஹார்னுக்கு போகும். இது 2 ஒயரையும் கட் பண்ணிவிட்டு இதை சீவிடலாம். இது 2த்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு
இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரிலேல ப்ளூ கலர் லைன் கூட கனெக்ட் பண்ணிடலாம். ப்ளூ கலர் லைன்னா அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே இருக்கிற 3 காலத்தில் இந்த 3வது காலம் சென்ட்ரு காலம் நம்ம பேட்டரியில் கொடுத்துட்டோம். 3வது காலம் இதையும் டேப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரிலேவோட 4 ஒயரில் 2 ஒயரை கனெக்ட் பண்ணிட்டோம். அதாவது இந்த மேலே இருக்கிற 3 காலத்தில் 2 ஒயரை கனெக்ட் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற இந்த பிளாக் கலர் ஒயர் ஃபஸ்ட்டு காலம் வந்து இது எர்த்து. இந்த எர்த்து நம்ம எதில் கொடுக்க போகிறோம்னா, ஹார்ன்லேயே பார்த்தீங்கன்னா 2 எர்த்து ஒயர் வரும். அந்த 2 எர்த்து ஒயரில் ஏதாவது ஒரு எர்த்து ஒயரில் நம்ம இந்த எர்த்தை கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ஒரு பிளாக் ஒயரை லைட்டாக அப்படி சீவிட்டு அது கூட இந்த எர்த்து ஒயரை கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ என்ன ஆகுனா, ரிலேவுக்கு தேவையான எர்த்து இதிலிருந்து எடுத்துக்கும். நம்ம செப்பரேட்டாக எர்த்து எடுக்க தேவையில்லை, தனியாக. நம்ம ரிலேயில் 4 ஒயரில் 3 ஒயர் கனெக்ட் பண்ணிட்டோம். பேலன்ஸ் இருக்கிறது இந்த லாஸ்ட்டு காலத்தில் மடிச்சுட்ட காலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒயர் தான். இதுதான் வந்து ரிலேவோட அவுட்புட்டு. நம்ம இது எங்கே கொடுக்கணும்னா, ஹார்னுக்கு போக வேண்டிய 2 மெயின் லைன் தனியாக பிரித்து வச்சோம்ல, கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணோம் சுவிட்சில். அந்த லைன் 2த்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி அதை இந்த ஒயர் கூட ஜாயின் பண்ணணும். இன்னொரு ப்ரௌன் லைன் தோறும் இப்படி பண்ணும்போது நம்ம ஹார்னுக்கு வந்து சுவிட்சிலேருந்து டேரெக்டாக கண்ட்ரோல் போகாமல் ஹார்னு சுவிட்சிலேருந்து டேரெக்டாக ரிலேவுக்கு லைன் போவோம். ரிலேலேருந்து என்ன பண்ணுவோம்னா, பேட்டரி லைன் எடுத்து ஹார்னுக்கு அனுப்பிச்சி விட்றோம். அப்போ என்ன ஆகுனா, ஃபுல்லாக 12 வோல்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்டரிக்கு போகும்போது, ஹார்னுக்கு போகும்போது, பேட்டரி வோல்டேஜ் போகும்போது ஹார்ன் வந்து ரொம்ப ஹெவியாக லவுடாக இருக்கும். நமக்கு இந்த ரிலே வந்து இதுக்கு பதிலாக நிறைய கட் அவுட்லாம் வச்சு ஆல்ட்ரு பண்ணுவாங்க, மெலோடி மேக்கர்லாம். அதெல்லாம் வந்து 200 300 வரும். ஆனால் அது லைஃபும் வராது, தண்ணி பட்டா போயிடும். இந்த ரிலேலாம் ஓரளவுக்கு தாங்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ரிலே வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம வேணால் நம்ம ட்ரம்பட் ஹார்ன் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா வேறு எந்த லவுடான ஹார்ன் எதுவானாலும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த ரிலே வந்து ஹெவியாக வந்து லோடு எடுத்து கொடுக்கும். இப்போ இது ஃபுல்லாத்தையும் டேப் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக டேப் பண்ணும்போது முதல்ல எல்லாத்தையும் செக் பண்ணிங்க, ஹார்ன் ஒழுங்காக வேலை செய்யுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேப் பண்ணுங்கள். ஏன்னா லைன் ஏதாவது மாற்றி கொடுத்தீங்கன்னா ஹார்ன் வேலை செய்யாது. இப்போ எனக்கு இது நிறைய தடவை நான் பண்ணியிருக்கிறதால எனக்கு பிரச்சனை இல்லை. நான் தைரியமாக டேப் அடிச்சுட்டு செக் பண்ணாமல் கூட நான் கடைசியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு செக் பண்ணுவேன். ஏன்னா கரெக்டாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாட்டும் போதோ இல்லை ஆரம்பத்தில் கற்றுக்கும் போதோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல எல்லாத்தையும் செக் பண்ணிவிடுங்க, ஹார்ன் கரெக்டாக வேலை செய்யுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை மிச்சம், டைமை மிச்சம். ஏன்னா டேப் பண்ணிட்டு மறுபடியும் வேலை செய்யலைன்னா மறுபடியும் பிரிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஹார்னை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ ஹார்னோட வித்தியாசம் நல்லா தெரியும் உங்களுக்கு. ஹார்ன் லவுடாக இருக்குது. நம்ம இந்த ஹார்னுக்கு பதிலாக நம்ம ட்ரம்பட் ஹார்ன் வச்சுக்கலாம். எது வச்சாலும் இன்னும் நமக்கு ஹெவியான சவுண்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிக்கும்போது ரிலேயில் டிக்னு ஒரு சவுண்டு கேட்கும். ரிலே ஆன் ஆன பிறகு தான் ஹார்ன் ஆன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ரிலே வச்சு ஹார்ன் எப்படி சவுண்டாக அதிகமாக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்கு. இது நீங்கள் வண்டியில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு மெக்கானிக்கிட்டே எலக்ட்ரிஷியன் கொடுத்து வச்சுக்கங்க. ஆனால் நீங்களே ட்ரை பண்ணிங்கன்னா ஏதாவது தேவையில்லாமல் ஒயர் கட் பண்ணி அதனால் நிறைய ப்ராப்ளம் ஆக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஒரு மெக்கானிக்கிட்டேயோ இல்லை ஒரு எலக்ட்ரிஷியன் கொடுத்தோ நீங்கள் செட் பண்ணிங்க. இதனால் ஒன்றும் பேட்டரிலாம் பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. இந்த ரிலே வச்சு நம்ம நிறைய விஷயம் செய்யலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஹெட்லைட் எப்படி ஸ்ப்ளெண்டரில் பவர் ஆக்குறது டிசியாக மாற்றுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், பார்த்துங்க. இது மாதிரி இந்த ரிலே வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம். அது என்னென்னு சொல்லி ஒரு வீடியோ நான் போடுறேன். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். வீடியோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.